கொரட்டை விடுறவங்களுக்கு இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஆனா ட்ரீட்மெண்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கொரட்டை ஏன் வருது அதை முதல்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்மளுடைய மேல் அன்னம், நாக்கு, தொண்டை இது எல்லாமே மென்மையான திசுக்களால ஆனது. நாம தூங்கும் போது இது எல்லாமே ரிலாக்ஸ்டா இருக்கிறதுனால இதனுடைய இடைவெளி குறைஞ்சுக்கிட்டே வரும். யாருக்கெல்லாம் இந்த இடைவெளி ரொம்ப குறைவா இருக்கோ அவங்களுக்கு மூச்சு காற்றை ரொம்ப வேகமா உள்ள இழுக்கும் போது ஒரு பலூன்ல காத்தை ஊதிட்டு மவுத்தை மட்டும் புடிச்சிட்டு காத்தை வெளியில விட்டா எப்படி அந்த பலூன் அதிருமோ அதே போல இந்த மென்மையான திசுக்கள் அதிரி கொரட்டைங்கிற சத்தத்தை உருவாக்கும். இதுல நிறைய பேருக்கு இந்த கீழ்த்தாடை ரொம்ப பின்னாடி போயிருக்கும். அவங்களுக்கு இந்த ஆன்டி ஸ்னோரிங் டிவைஸ் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தணும்னாக்க கீழ்த்தாடையை முன்னோக்கி இழுத்து நிறுத்துறது மூலமாக நாக்கு, அன்னம் இது எல்லாத்தையுமே நம்ம முன்னோக்கி இழுத்து நிறுத்த முடியும். உங்களுக்கு மூச்சு காற்றுக்குண்டான பாதையை பெருசாக்குறது மூலமா இந்த கொரட்டையும் தடுக்க முடியும்.